ஹலோ நண்பர்களே, வெல்கம் டு ஃபேக்ஸ் தோழா. பெயர்ச்சொல் ஒன்றன் பெயரை குறிக்கும் சொல் பெயர்ச்சொல் எனப்படும். பெயர் சொல் 6 வகைப்படும். அவை பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்புப் பெயர், தொழிற்பெயர். பொருட்பெயர் பொருளை குறிக்கும் பெயர் பொருட்பெயர் எனப்படும். இஃது உயிருள்ள பொருட்களையும் உயிரற்ற பொருட்களையும் குறிக்கும். எடுத்துக்காட்டு: மரம், செடி, மயில், பறவை, புத்தகம், நாற்காலி. இடப்பெயர் ஓர் இடத்தின் பெயரை குறிக்கும் பெயர் இடப்பெயர் எனப்படும். எடுத்துக்காட்டு: சென்னை, பள்ளி, தெரு. காலப்பெயர் காலத்தை குறிக்கும் பெயர் காலப்பெயர் எனப்படும். எடுத்துக்காட்டு: நிமிடம், நாள், வாரம், சித்திரை, ஆண்டு. சினைப்பெயர் பொருளின் உறுப்பை குறிக்கும் பெயர் சினப்பெயர் எனப்படும். எடுத்துக்காட்டு: கண், கை, இலை, கிளை. பண்புப் பெயர் பொருளின் பண்பை குறிக்கும் பெயர் பண்புப் பெயர் எனப்படும். எடுத்துக்காட்டு: வட்டம், சதுரம், செம்மை, நன்மை. தொழிற்பெயர் தொழிலை குறிக்கும் பெயர் தொழிற்பெயர் எனப்படும். எடுத்துக்காட்டு: படித்தல், ஆடுதல், நடித்தல். இடுகுறிப் பெயர் நம் முன்னோர்கள் சில பொருட்களுக்கு காரணம் கருதாமல் பெயரிட்டு வழங்கினர். அவ்வாறு இட்டு வழங்கிய பெயர்கள் இடுகுறிப் பெயர்கள் ஆகும். எடுத்துக்காட்டு: மரம், மண், காற்று. இடுகுறிப் பெயர் 2 வகைப்படும். இடுகுறிப் பொதுப்பெயர், இடுகுறிச் சிறப்புப் பெயர். இடுகுறிப் பொதுப்பெயர் ஓர் இடுகுறிப் பெயர் அத்தன்மையுடைய எல்லா பொருட்களையும் பொதுவாக குறிப்பது இடுகுறி பொதுப்பெயர் எனப்படும். எடுத்துக்காட்டு: மரம், காடு. இடுகுறிச் சிறப்புப் பெயர் ஓர் இடுகுறிப் பெயர் குறிப்பாக ஒரு பொருளை மட்டும் குறிப்பது இடுகுறிச் சிறப்புப் பெயர் எனப்படும். எடுத்துக்காட்டு: மா, கருவேலங்காடு. காரணப்பெயர் நம் முன்னோர்கள் சில பொருட்களுக்கு காரணம் கருதி பெயரிட்டனர். இவ்வாறு காரணத்தோடு ஒரு பொருளுக்கு வழங்கும் பெயர் காரணப்பெயர் எனப்படும். எடுத்துக்காட்டு: நாற்காலி, கரும்பலகை. காரணப்பெயர் 2 வகைப்படும். காரணப் பொதுப்பெயர், காரணச் சிறப்புப் பெயர். காரணப் பொதுப்பெயர் காரணப்பெயர் குறிப்பிட்ட காரணமுடைய எல்லா பொருட்களையும் பொதுவாக குறித்தால் அது காரணப் பொதுப்பெயர் எனப்படும். எடுத்துக்காட்டு: பறவை, அணி. காரணச் சிறப்புப் பெயர் குறிப்பிட்ட காரணமுடைய எல்லா பொருட்களுள் ஒன்றை மட்டும் சிறப்பாக குறிப்பது காரணச் சிறப்புப் பெயர். எடுத்துக்காட்டு: வளையல், மரங்கொத்தி.